Do you hear that? My sanity about to break while everyone I know's out. On a trip, on a boat, on a lake. I'm tired of feeling all FOMO, babe. I don't even care if we stay home. Put our to-do list on ice. Crank the AC to 79 and make a little island right here. And there ain't a palm tree in sight, but there's not a cloud in your blue eyes. If we need a drink, I'll be the bartender. I got a fifth of Patron and a blend. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தென்னங்கன்று மார்க் பண்ணுறதுலேருந்து நடவு பண்ணுறது வரைக்கும் ஒரு கம்ப்ளீட் வீடியோ போட்டிருந்தேன். எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ஓரக்காலில் பார்த்தீங்கன்னா சவுக்கு கன்றும் சில்வர் ஓக்கும் நட போகிறோம். ஸோ இன்றைக்கி ஒரு சின்ன ஷார்ட் வீடியோவாக அமைய போகுது. இன்னைக்கு இடத்துக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஏற்கனவே சில்வர் ஓக் கன்று ஒரு 200 கன்று எடுத்துக்கொண்டு வச்சுருக்கோம். அதே மாதிரி சவுக்கு கன்று கொஞ்சம் எடுத்துக்கொண்டு வச்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி இதுதான் ஓரக்காலில் நட போகிறோம். ஸோ தூக்கி டிராக்டரில் லோட் பண்ணிவிட்டு நேற்று மாதிரி எடுத்துகிட்டு போய் இன்றைக்கி நடுற ஒர்க்கு தான். வாங்க பார்ப்போம். கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் கண்ணு இருக்குது. ஆனால் என்னென்னா இப்போதைக்கு வச்சுட்டு 10ஆவதுக்கு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் வரப்போட்டி இந்த கன்று நட போகிறோம். ஸோ ஏன்னா நம்ம தோட்டத்தில் வாழைக்கன்று வச்சுருக்கனால காற்று காலத்தில் அதுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும், அதே மாதிரி பயோஃபென்சிங்கிற முறையில் நம்ம இன்றைக்கி இந்த மரத்தை வைக்க போகிறோம். ஸோ ஒரு வரப்பு தான் இருக்குது, மரம் பத்தாது. ஆனால் சவுக்கு மரமும் இருக்குது. ஸோ கலந்து தான் வைக்க போகிறோம். பார்ப்போம் எப்படி அமைய போகுதுங்கிறது.